Hi guys, welcome back to our channel. இந்த வீடியோவில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு தரமான கன் கம்பேரிசன் தான். நம்ம என்ன கன்னா நம்ம தரமாக யூஸ் பண்ணுற டபுள் பேரில் தான் கம்பேரிசன் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு எப்படி கம்பேரிசன் பண்ண போகிறோம்னா இந்த பாட்டை வச்சு தான். ஃபஸ்ட்டு நம்ம காலில் சுடுறோம், 13 போகுது. அப்படியே மேலே ஏற்றி சுட்டா எவ்வளோ போகுதுன்னு பார்க்கலாம். மேலே ஏற்றினா மேலே ஏற்றிப்பா, நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க. மேலே ஏற்றி சுட்டாலும் 13 தான் போகுது. என்னலே ஹெட்டு லட்சம் எவ்வளோ போகுது? 99 போகுது. வேற மாதிரி அதே மாதிரி நம்ம எல்லா வெஸ்ட்டு ஹெல்மெட்டு எல்லாமே போட்டு ஃபுல்லாக கம்பேரிசன் பண்ண போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எல்லாமே பண்ணுறேங்க. அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அதே மாதிரி 4,13,000 போகுது. என்னடா இது, பாட்டை கூட நல்லா சுட மாட்டேன்ற பாருங்களேன். அதே 13 தான் போகுது. 8 லட்சம் எவ்வளோ போகிறாப்புல? 71 போகுது. ஹெல்மெட்டு டேமேஜு கம்மியாக இருக்குது பார்த்தீங்களா? அங்கே 91 போச்சு, இப்போ 71 போச்சு. இப்போ அதே செகண்ட் லெவல் வச்சு அச்சா அதே 13 தான் போகிறாப்புல. இங்கே எவ்வளோ போச்சு? ஐயோ பார்க்கல, நீங்கள் பார்த்துக்கோங்க. 13 தான். 8,61 தான் காய்ஸ் போகுது. செகண்ட் லெவல் ஹெல்மெட்டுக்கு இவ்வளோ போகிறா. எல்லாம் போடுங்கடா. இப்போ தேர்டு லெவல் வெஸ்ட்டு இப்போ இருக்குடி மாப்பிள்ள உனக்கு அப்பு. இப்போ எவ்வளோ போகிறாப்புள்ள? இங்கேயாச்சும் 4,13,000 தான் போகும். ஏன்னா நம்ம காலில் தான் எடுக்குமா, நம்மளுக்கு ஹெட்ஷாட்லாம் வராது. 8 லட்சம் 8 லட்சம் எவ்வளோ போகிறாப்புள்ள? எட்டு அட்ரா, பாட்டை கூட அடிக்க தெரியல. பாட்டு நான் அட்ரா கிட்ட போய் தான் அடிக்கிறேன். அது கூட 51 தான் காய்ஸ் போகுது. பார்த்தீங்களா? 51 தான் போகுது. என்ன கணக்கு இது? நம்மளை ஏமாத்தானுங்க கரியா. இப்போ அதே 4th லெவல் ஹெல்மெட்டு 4th லெவல் வெஸ்ட்டு போட்டால் படுமானே தெரில. 7 தான் காய்ஸ் போகுது. 4th லெவலில் அதுதான் கிளாஸ் ஸ்குவாடில் உள்ள பசங்க 46 தான் போகுது. சாவானே தெரில அச்சா. அப்படியே நம்ம இன்னொரு கன் ஸ்கின்னு ஒன் பஞ்ச் மேன் டபுள் பேர்லையும் கம்பேரிசன் பண்ணிட்டா போச்சு. வாங்க இப்போ 2வது கம்பேரிசன் பண்ண போகலாம். போதும்டா மாப்பிள்ள, பாட்டை மட்டும் தான் நீ அடிப்ப, அதை கம்பேரிசன் பண்ணு. இப்போ இந்த கன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இவரு எவ்வளோ போகிறாப்புள்ள? 13. இவரு எவ்வளோ போகிறா? 13. இங்கே அச்சா 99 போகிறாப்புள்ள. அதே மாதிரி தான் இருக்குது இங்கே. இப்போ ஹெல்மெட்டு 1வது லெவலு வெஸ்ட்டு 1வது லெவல் போட்டால் எவ்வளோ போகிறாப்புலன்னு பார்க்கலாம். 4 லட்சம் எவ்வளோ? 13. 4 லட்சம் எவ்வளோ? 13. மண்டே லட்சம் எவ்வளோ? 71 தான் காய்ஸ் போகுது. நம்மளால் எவ்வளோ போனார்? கொஞ்சம் அதிகமாக போன மாதிரி இருக்குது. இப்போ நெக்ஸ்ட்டு 4 லட்சம் எவ்வளோ? 13. அங்கச்சா 10 தான் காய்ஸ் போகுது. 13 போகுது. ஐயோ சாரி. இப்போ மண்டே லட்சம் எவ்வளோ? அங்கே போகிறாப்புல, அவ்வளோ போகிறாப்புல. டேய் மாற்றுடா. இப்போ 3rd லெவல் ஹெல்மெட்டு 3rd லெவல் வெஸ்ட்டு அது போட்டால் 13. மேலே கம்மியாக அவ்வளோன்னு நினைக்கிறேன். டேமேஜ் 13 தான் காய்ஸ் போகுது. அவ்வளோவா டிஃப்ரெண்ட் இருக்காதுன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இது அக்யூரேசி வேணால் லைட்டாக மிஸ் ஆகும். வந்துட்டு அப்போலாம் தரமாக இருக்கும் ஒன் பஞ்ச் மேன். அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு இது கேம் பிளேவை போட்டு காமிச்சிடுறேன். இது சும்மா ஒரு கம்பாரிசன் தான். அவ்வளோதான் காய்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். போன 2 வீடியோவுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணிங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் காய்ஸ். அடுத்த வீடியோவில் தரமாக உங்களை சந்திக்கிறேன். பை பை காய்ஸ். 4th லெவல் ஹெல்மெட் போட்டால் அடிக்குமா இந்த கன்று? பார்க்கலாம். அவ்வளோதான் காய்ஸ். பை பாய்.